ஆப்பிடித்த பொருத்துத்துளை பொருத்துமுளை மூட்டினை உருவாக்குவது எப்படி? இந்த வீடியோவில் ஆப்படித்த பொருத்துத்துளை பொருத்துமுளை மூட்டினை உருவாக்குவது எப்படி என்று கற்றுக்கொள்வீர்கள். இந்த மூட்டு சரியாக பயன்படும் இடம் கதவு சட்டங்கள் போன்ற அதிக அழுத்தம் தரும் வேலை திட்டம் ஆகும். உங்களுக்கு தேவைப்படும் கருவிகளும் பொருள்களும்: பென்சில், மார்க்கிங் கத்தி, பொருத்துத்துளை அளவை, சோதனை மூலை மட்டம், அளவுகோல், சிற்றுளி, மரச்சுத்தியல், கை ரம்பங்கள், கை இழைப்புளி, ஒரே தடிமன் கொண்ட 2 கட்டைகள். இந்த வீடியோவை 2 முக்கிய படிகளாக பிரிக்கிறோம். அவை அளவு குறித்தல், பொருத்துத்துளை வெட்டுதல். முதலாம் படி அளவு குறித்தல். 2க்கும் 2 அங்குல தடிமனுடன் செங்கோண பக்கங்கள் கொண்ட 2 கட்டை துண்டுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்றாம் படி பொருத்துமுளை வெட்டுதல். நீங்கள் இப்போது பொருத்துமுளையை பொருத்துத்துளையின் உருவ அளவுக்கு வெட்டுங்கள். பொருத்துமுளை துண்டை கிளாம்பில் மாட்டி தோளில் இருந்து கன்னத்துக்கு அறுத்து செல்லுங்கள். இப்போது இதையே கன்னத்தை குறிக்கும் கோட்டிலிருந்து தோல் கோட்டுக்கு செய்யுங்கள். சிற்றுளியில் செதுக்குவதற்கென கொஞ்சம் கூடுதல் கட்டையை மிச்சம் வைக்க மறக்காதீர்கள். சிற்றுளியில் செதுக்குவதற்கென கொஞ்சம் கூடுதல் கட்டையை மிச்சம் வைக்க மறக்காதீர்கள். சிற்றுளியையும் மரச்சுத்தியையும் பயன்படுத்தி கன்னங்களையும் தோள்களையும் நேராக்குங்கள். பக்கங்களை செப்பமாக சீவி விடுங்கள். அடுத்தடுத்த படிகளை தெரிந்து கொள்வதற்கு ஆப்படித்த பொருத்துத்துளை பொருத்துமுளை மூட்டினை எப்படி உருவாக்குவது என விளக்கும் பகுதி 2ஐ தொடர்ந்து பாருங்கள்.